वेलकम टू मेक्टाकीस वीडियो डिफरेंशियल यूट्यूब मैनोमीटर एपी प्राब्लम सॉल्व पड़े अभी पाकल सो फर्स्ट प्राब्लम ए डिफरेंशियल यूट्यूब मैनोमीटर कनेक्टेड अट द टू पॉइंट्स ए एंड बी इट शोस ए डिफरेंस इन मर्क्यूरी लेवल एस 10 सेंटीमीटर फाइंड द डिफरेंस ऑफ प्रेशर अट द टू पॉइंट्स इफ द पाइप कंटेन्स एन ऑयल ऑफ स्पेसिफिक ग्रेविटी 0.9 सो इप्पो डिफरेंशियल यूट्यूब मैनोमीटर अभी प्रेशर डिफरेंस कैलकुलेट पड़कूर मैनोमीटर सो डिफरेंशियल यूट्यूब मैनोमीटर पत्ती ऑलरेडी वीडियो पोटर सो अंद वीडियो प्रेशर डिफरेंस फार्मूला डेरिव पड़ो अंत वीडियो लिंक वो वीडियो डिस्क्रिप्शन पाक्स को पारें पाती अब फार्मूला एपी प्राब्लत ना एक अभी फर्स्ट गिवन डेटा एल सो इन कुतर अब रे लिंपू पाती पॉइंट कनेक्ट पड़ा लेफ्ट लिंप वो ए अभी पॉइंट कनेक्ट पड़ा राइट लिंप वो बी अभी पॉइंट कनेक्ट पड़ा नम मेरी वो रेफरेंस लिक्विडा सो इतमें मेरी एड़को सो अ मेरी लेवल पाती 10 सेंटीमीटर डिफ्रेंस आफ मेरी लेवल अभी हच अब सो हच ईक्वल टू 10 सेंटीमीटर सो वो मीटर कन्वेट पड़े 10 डिवाइडिंग बाय 100 0.1 मीटर ओके पाती इफ ए पाइप कंटेन्स एन ऑयल ऑफ स्पेसिफिक ग्रेविटी 0.9 सो स्पेसिफिक ग्रेविटी ऑफ ऑयल सो अब एस ऑफ ओ विल बी ईक्वल टू 0.9 ओके और डिफरेंशियल यूट्यूब मैनोमीटर रे लिंपुमें पाइप लाइन कनेक्ट पड़ा वेवे फ्लूडोड कनेक्ट पड़ा वार्ता इं प्राबे सो अब डिफरेंशियल यूट्यूब मैनोमीटर रे लिंपुमें पाती पाइप कनेक्ट पड़ा अंतर पाइप वर फ्लूडा फ्लो आटर सो इन अब पाती आयिल सो अं आयिलोड स्पेसिफिक ग्राविटी वैल्यू कुछ 0.9 सो इोड डेंसिटी वैल्यू कैलकुलेट पड़ना सो एस ऑफ ऑयल विल बी इक्वल टू रो ऑफ ऑयल डिवाइडिंग बाय रो ऑफ वाटर सो इत वो स्पेसिफिक ग्राविटी उंडाना फार्मूला सो स्पेसिफिक ग्राविटी एवलवु 0.9 इंटू रो ऑफ वाटर अभी 1000 सो कॉन्स्टेंटाना ओन्नु सो रो ऑफ वाटर अभी 1000 किलोग्राम बाय मीटर क्यूब सो इत वो कॉन्स्टेंटाना वैल्यू कुडुक्कला अप्पडिना नम्म एडुत्तुक्कला सो इप्पो रो ऑफ ऑयल विल बी इक्वल टू 0.9 इंटू 1000 सो रो ऑफ ऑयल अभी 900 किलोग्राम बाय मीटर क्यूब ओके हाइट ऐं वंदु हच्चन एडुत्तुक्किट्ट अप्पडिन पाथीना इप्पो डिफरेंशियल यूट्यूब मैनोमीटर प्रेशर डिफरेंस पाती पाइप लाइन नम्म कनेक्ट पण्णिक्कर रेंडु लिंपु किडैयिल कैलकुलेट पण्णुरोम अप्पडिना अंद फार्मूला एप्पडिनु पाथुक्कंगा पीए माइनस पीबी ईक्वल टू जी इंटू हच रो टू माइनस रो वन ओके सो इतना रो वन अभी फ्लूड प्रेशर डिफरेंस कैलकुलेट पड़ेमो अंद फ्लूडो डेंसिटी सो इतना रो वन अभी रो ऑफ ऑयल रो टू अभी अब पाती रेफरेंस लिक्विडो डेंसिटी वैल्यू सो रेफरेंस लिक्विडो डेंसिटी वैल्यू अभी 13,550 किलोग्राम बाय मीटर क्यूब रो ऑफ मर्क्यूरी सो मर्क्यूरी डेंसिटी वैल्यू दा इदु सो मेरी डेंसिटी वैल्यू 13,550 किलोग्राम बाय मीटर क्यूब अब नम्बर एड़को ओके रो वन अभी रो ऑफ ऑयल सो और पाइप लाइन ऑयल वो फ्लो आटे अो वन अब फार्मूला रो ऑफ ऑयल अब नम्बर सो रो ऑफ ऑयल एव्वु 900 किलोग्राम बाय मीटर क्यूब ओके हच अभी हईटा अब पाती मेरी डिफ्रेंस लेवल लेवल कोटा सो 0.1 मीटर सो अल नान हच अभी मट ना एटेंट वर हईटा कुत्रियान प्राब्लत नम्बर हच अब नम्बर सो इन कैलकुलेट पड़ सकें फैंड द डिफ्रेंस ऑफ प्रेशर अट द टू पॉइंट्स ओके पाइप लाइन रे पॉइंट அந்த ரெண்டு பாயிண்ட் பாத்தீனா a and b இந்த ரெண்டு பாயிண்ட்க்கு இடையில நம்ம ஃப்ளூயிடோட பிரஷர் டிஃபரன்ஸை கால்குலேட் பண்ணனும் சோ pa - pb = gh * ρ2 - ρ1 அப்படிங்கற ஈக்குவேஷன்ல ρ2 க்கு பதிலா 13550 சப்ஸ்டிட் பண்ணனும் ρ1 க்கு பதிலா ρ ஆஃப் ஆயில் 900 kg / m3 க்கு சப்ஸ்டிட் பண்ணனும் h அப்படிங்கிறது 0.1 மீட்டர் g அப்படிங்கிறது 9.81 g அப்படிங்கிறது ग्राविटेशनल एक्सेलरेशन जी ओड वैल्यू एव्वलवु
9.81 meter by second square. Okay. So, 9.81 into height அப்படிங்கிறது 0.1. So, row 2 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 13,550 minus row of oil அப்படிங்கிறது 900. Okay, இப்போ நம்ம ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் கால்குலேட் பண்ணலாம். ஸோ பிஏ மைனஸ் பிபி. ஸோ 13,550 மைனஸ் 900 ஈக்குவல் டு 12,650 இன்ட்டு 9.81 இன்ட்டு 0.1. ஓகே, ஸோ டோட்டல் வேல்யூ பார்த்தீங்கன்னா 12.41 இன்ட்டு 10³. ஸோ 12.41 இன்ட்டு 10³ ப்ரெஷரோட யூனிட் என்ன? நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். ஸோ இப்போ 10³ நம்ம கிலோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதலாம். ஸோ ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் டெல்டா பி இஸ் ஈக்குவல் டு 12.41 கிலோ நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். ஸோ இதுதான் இந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான வேல்யூ. இப்போ நம்ம செகண்ட் ப்ராப்ளம் பார்க்கலாம். ஏ டிஃப்ரென்ஷியல் மேனோமீட்டர் கனெக்ட்ஸ் டூ ப்ரெஷர் பைப்ஸ் ஏ அண்டு பி. ஸோ ஏ பி அப்படிங்கிற ரெண்டு பைப்பில் மேனோமீட்டரோட ஒவ்வொரு சைடையும் கனெக்ட் பண்ணுறோம். ஸோ அப்போ ரெண்டுமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் ஃப்ளூயிட் வந்து ஃப்ளோ ஆகக்கூடிய பைப்ஸ்னு நம்ம எடுத்துக்கலாம். பைப் ஏ கண்டெய்ன்ஸ் கார்பன் டெட்ராக்ளோரைட். ஸோ பைப் ஏல கார்பன் டெட்ராக்ளோரைடு வந்து ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. அதோட ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி 1.5. ஸோ அதோட ப்ரெஷரும் கொடுத்துட்டாங்க. ஸோ பைப் ஏல என்ன ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 118 கிலோ நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். ஸோ இப்போது கிவன் டேட்டா எழுதிக்கலாம். ஸோ இப்போ லெஃப்ட் சைடு கனெக்ட் பண்ணக்கூடிய பைப்பில் நான் எடுத்துக்கிற வேல்யூஸ் எல்லாமே 1 அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிறேன். அப்போது இந்த இடத்துல ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஸோ S1 வில் பி ஈக்குவல் டு 1.5. அடுத்து வந்து PA கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரெஷர் அட் ஏ விச் இஸ் ஈக்குவல் டு 118 கிலோ நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். ஓகே, இப்போ பைப் பி கண்டெய்ன்ஸ் ஆயில் ஆஃப் ரிலேட்டிவ் டென்சிட்டி 0.8. அது என்ன ரிலேட்டிவ் டென்சிட்டி? ஸோ ரிலேட்டிவ் டென்சிட்டி ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி எல்லாமே ஒன்று தான். ஸோ 0.8 அப்படிங்கிறது பைப் பியில் ஃப்ளோ ஆகக்கூடிய ஆயிலோட ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வேல்யூன்னு எடுத்துக்கலாம். அப்போது S2 அப்படிங்கிறது ரெஃபரன்ஸ் லிக்யூடோட ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி வேல்யூ. ஓகே, S3 அப்படிங்கிறது எவ்வளவு? 0.8. ஓகே, அண்டர் ஏ ப்ரெஷர் ஆஃப், ஸோ இந்த இடத்துலையும் ப்ரெஷர் பிபி கொடுத்துட்டாங்க, அண்டர் ஏ ப்ரெஷர் ஆஃப் 200 கிலோ நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். ஓகே, த பைப் ஏ லைஸ் 2.5 meter எபோ த பைப் பி. ஸோ பைப் ஏ பார்த்தீங்கன்னா பைப் பியோட 2.5 meter மேலே இருக்குன்னு சொல்கிறாங்க. த சென்டர் ஆஃப் த பைப் பி ஈஸ் அட் த லெவல் ஆஃப் ஃப்ரீ சர்ஃபேஸ் ஆஃப் மெர்குரி. ஸோ பைப் பியோட சென்டர் லைன் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இருக்கிற மெர்குரியோட சர்ஃபேஸுக்கு ஈக்குவலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, ஃபைண்ட் த டிஃப்ரென்ஸ் இன் த லெவல் ஆஃப் மெர்குரி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன கால்குலேட் பண்ணணும்? H2 தான் இந்த இடத்துல கால்குலேட் பண்ணணும். ஸோ H2 தான் வந்து டிஃப்ரென்ஸ் இன் த லெவல் ஆஃப் மெர்குரி. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு லிம்புமே வெவ்வேறு ஃப்ளூயிடில் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். அதனால மூணு ஹைட் இருக்கும். அந்த மூணு ஹைட்டும் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்ம டிஃப்ரென்ஷியல் யூடியூப் மேனோமீட்டரை வரைஞ்சிக்கலாம். ஸோ இங்கே பைப் ஏ பார்த்தீங்கன்னா 2.5 meter எபோ த பைப் பின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ பைப் ஏ பார்த்தீங்கன்னா மேலே இருக்கணும், பைப் பி வந்து கீழே இருக்கணும். ஓகே, ஸோ இது வந்து பைப்பு ஏல கனெக்ட் பண்ணியிருக்கிற லிம்ப்பு. இது வந்து டேட்டம் லைன். ஸோ இப்போ பைப்பு பி பார்த்தீங்கன்னா பைப்பு ஏ விட கீழே இருக்குது. ஸோ நான் இந்தளவுக்கு போட்டுக்கிறேன். ஸோ இந்தளவுக்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். ஓகே, இது வந்து பைப்பு ஏ, இந்த இடத்துல பைப்பு பி. ஸோ இந்த இடத்துல இருக்கிற ப்ரெஷர் பிஏ. ஸோ ரைட் சைடு இருக்கிற ப்ரெஷர் பிபி. ஓகே, இப்போது சென்டர் ஆஃப் த பைப், இந்த இதோட சென்டர் ஆஃப் த பைப் பார்த்திங்கன்னா மெர்குரியோட ஃப்ரீ சர்ஃபேஸ்க்கு ஈக்குவலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ மெர்குரி வந்து இந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இதில் ரைட் சைடு டேட்டம் லைனுக்கு கீழே வரைக்கும் உங்களுக்கு மெர்குரி இருக்குன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கீழே இருக்குது. ஸோ இந்த ரைட் சைடு லிம்பு பார்த்திங்கன்னா கீழே இருக்குது, அதனால மெர்குரி வந்து இந்த டேட்டம் லைனோட இருக்கும். ஸோ இப்போ நம்ம கால்குலேட் பண்ண வேண்டியது என்ன? டிஃப்ரென்ஸ் ஆஃப் மெர்குரி லெவல். ஸோ டிஃப்ரென்ஸ் ஆஃப் மெர்குரி லெவல் அப்படிங்கிறது இந்த இடத்துல H2.
இந்த ஹைட்டு தான் H1 அப்படிங்கிறது. ஸோ H1 வந்து ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க, என்ன அப்படின்னு பாருங்கள். எ பைப் ஏ லைஸ் 2.5 meter எபோ த பைப் பி. ஸோ பைப் ஏ பார்த்தீங்கன்னா பைப் பியை விட 2.5 meter எபோவாக இருக்குது. ஸோ 2.5 meter அப்படிங்கிறது இந்த ஹைட்டு தான். ஸோ இது வந்து H1, இது H2, டிஃப்ரென்ஸ் ஆஃப் மெர்குரி லெவல் வந்து H2. ஸோ H3 அப்படிங்கிறது இந்த ஹைட்டு. ஸோ இது வந்து ஆயிலோட ஹைட்டு H3. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோ 1, ரோ 2, ரோ 3 எழுதிக்கலாம். அதே மாதிரி H1, H2, H3 எழுதிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரோ 1. ஸோ ரோ 1 கால்குலேட் பண்ணுறதுக்கு S1 கொடுத்துருக்காங்க. ஸோ S1 ஈக்குவல் டு ரோ 1 டிவைடிங் பை ரோ ஆஃப் வாட்டர். ஸோ ரோ ஆஃப் வாட்டர் அப்படிங்கிறது கான்ஸ்டண்ட்டான ஒன்று, 1000 kg/m³. ஓகே, ரோ ஆஃப் 1 வந்து நம்ம கால்குலேட் பண்ணணும். ரோ ஆஃப் W அப்படிங்கிறது 1000, ஸ்பெசிஃபிக் கிராவிட்டியோட வேல்யூ 1.5. ஸோ இப்போ ரோ 1 வில் பி ஈக்குவல் டு 1.5 × 1000. ஸோ ரோ 1னோட வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ 1500 கிடைக்குது kg/m³. ஓகே, இப்போ ரோ 2 வந்து நம்ம எழுதிக்கலாம். ஸோ ரோ 2 அப்படிங்கிறது டென்சிட்டி ஆஃப் மெர்குரி HG போட்டுக்கலாம். ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,550 kg/m³. ஓகே, இப்போ ரோ 3 வேணும். ரோ 3க்கு S3யோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதிலிருந்து நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். S3 விச் வில் பி ஈக்குவல் டு ரோ 3 டிவைடிங் பை ரோ ஆஃப் வாட்டர். ஸோ இதிலிருந்து ரோ ஆஃப் 3 ஈக்குவல் டு 0.8, S3யோட வேல்யூ 0.8. ஸோ 0.8 இன்ட்டு ரோ ஆஃப் W. ஸோ 0.8 இன்ட்டு 1000 எவ்வளவு? ரோ 3யோட வேல்யூ 800 kg/m³. ஓகே, இப்போ ரோ 1, ரோ 2, ரோ 3 கிடச்சிருச்சு. இப்போ H1 வேணும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா H1 அப்படிங்கிறது 2.5 meter, H2 H3 ரெண்டுமே ஈக்குவல், கரெக்டாக. ஸோ சென்டர் ஆஃப் த பைப் லைன்லேருந்து மெர்குரியோட இனி ஃபைனல் பாயிண்ட் வரைக்கும் இருக்கிற ஹைட்டு வந்து H2. ஸோ இப்போது ரைட் சைடு லிம்பிள் இருக்கிற ஹைட்டு பார்த்தீங்கன்னா H3. ஓகே, இப்போ நம்ம ஈக்லிபிரியம் கண்டிஷனை அப்ளை பண்ணலாம். அட் ஈக்லிபிரியம் கண்டிஷன். ஓகே, ப்ரெஷர் கால்குலேட் பண்ணுறதுக்கு P = ρgH அப்படிங்கிறதான் ஃபார்முலா. இப்போ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா PA அப்படிங்கிற ப்ரெஷர் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம நோட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் H1 அப்படிங்கிற ஹைட் இருக்குது. இந்த ஹைட்னால P1 அப்படிங்கிற ப்ரெஷர் வந்து லெஃப்ட் சைடு ஆக்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ P1 அப்படின்னா ρ1 gH1. ஸோ ρ1 gH1. அடுத்து H2 அப்படிங்கிற ஹைட் இருக்குது. இந்த ஹைட்னால P2 அப்படிங்கிற ப்ரெஷர் வந்து லெஃப்ட் சைட் இருக்கும். ப்ளஸ் P2 அப்படின்னா ρ2 gH2. ஸோ இந்த மூணு ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஆக்ட் ஆகிட்டு இருக்கு. ரைட் சைடு பார்த்தீங்கன்னா H3 அப்படிங்கிற ஒரு ஹைட் இருக்குது. இந்த ஹைட்னால P3 அப்படிங்கிற ப்ரெஷர் இருக்கும். அதே மாதிரி PB அப்படிங்கிற இன்னொரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் வந்து ஈக்குவேட் பண்ணலாம். ஸோ H3 அப்படிங்கிறதுக்கு பதிலாக ρ3 gH3 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ப்ளஸ் PB அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ப்ரெஷர் இருக்குது. ஸோ இப்போ PA - PB, ஏன்னா ப்ரெஷர் டிஃப்ரென்ஸ் தான் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ PA - PB, இந்த ரைட் சைடு இருக்கிற PB-யை நான் லெஃப்ட் சைடு கொண்டு வந்துடுறேன். ஸோ மைனஸாக வருது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ρ3 gH3 -ρ1 gH1, அதே மாதிரி ρ2 gH2, ரெண்டையும் வந்து ரைட் சைடு கொண்டு போய்க்கிறேன். ஸோ அப்போ ரைட் சைடு வரும்போது மைனஸில் வரும். ஸோ ρ1 gH1 -ρ2 gH2. ஓகே, இப்போ PA PB ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. PAவோட வேல்யூ என்ன? 118 × 10³ நியூட்டன் / மீட்டர் ஸ்கொயர். ஓகே, PBயோட வேல்யூ 200 × 10³ நியூட்டன் / மீட்டர் ஸ்கொயர். ஓகே, ஸோ இந்த ரெண்டு வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ PA பதிலாக 118 × 10³ -PBயோட வேல்யூ 200 × 10³ ஈக்குவல் டு H3யோட வேல்யூ நமக்கு தெரியாது, இதுதான் நம்ம கால்குலேட் பண்ணணும். ஸோ ρ3யோட வேல்யூ 800, ஜி அப்படிங்கிறதுக்கு 9.81. இந்த இடத்துல H3 ஹைட் நமக்கு தெரியாது. ஓகே, மைனஸ் ρ1 அப்படிங்கிறது 1500. ஓகே, 1500 × 9.81 × H1 ஹைட் அப்படிங்கிறது 2.5. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா மைனஸ் ஆஃப் ρ2 அப்படிங்கிறது 13,550. ஓகே, 13,550 × 9.81
H2 அப்படிங்கிற ஹைட் பார்த்தீங்கன்னா H3 தான். ஓகேவா, H2க்கு பதிலாக H3-ஐ நம்ம சப்ஸ்டிட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல லெஃப்ட் சைடில் H2 ஹைட்டு தான், ரைட் சைடில் H3 ஹைட்டாக இருக்குது. ஓகேவா, ஸோ அப்போ H2 ஈக்குவல் டு H3 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எழுத முடியும். ஸோ இதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். 118 × 10³ மைனஸ் ஆஃப் 200 × 10³. ஸோ லெஃப்ட் சைடு வேல்யூ பார்த்தீங்கன்னா 82000 மைனஸில் கிடைக்குது. ஓகே, இப்போ ரைட் சைடு கால்குலேட் பண்ணலாம். ஸோ 800 × 9.81, ஸோ 7848 H3 இருக்குது. மைனஸ் ஆஃப் இந்த வேல்யூ ஃபுல்லாக நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ 1500 × 9.81 × 2.5. ஸோ இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 36787.5. ஓகே, ஸோ இப்போ அடுத்த ஒரு வேல்யூ இருக்குது. ஸோ 13550 × 9.81 1329 25.5 H3. ஓகே, இந்த H3 ரெண்டு H3 இருக்குது. ஸோ இந்த டேர்மை நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல 36787, ஸோ இந்த டேர்மை நான் லெஃப்ட் சைடு கொண்டு போயிடுறேன். ஸோ மைனஸ் 82000 ப்ளஸ் 36787.5. ஸோ இந்த இடத்துல H3 இருக்குது, H3-ஐ காமனாக எடுத்துடுறேன். 7848 மைனஸ் 1329 25.5. ஸோ இப்போ இந்த டேர்மை வந்து நம்ம லெஃப்ட் சைடு கொண்டு போயிடலாம். ஸோ இந்த இடத்துல ரெண்டு H3 இருக்குது, அந்த ரெண்டு H3-ல காமனாக எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு டேர்ம்லேயும் H3-ஐ காமனாக எடுக்க முடியும். ஸோ 7848 மைனஸ் 1329 25.5, இதை வந்து நான் தனியாக மைனஸ் பண்ணி எழுதிக்கிறேன். ஓகே, மைனஸ் 82000 ப்ளஸ் 36787.5. ஸோ நம்ம கிடைக்கிற வேல்யூ மைனஸ் ஆஃப் 45212.5 ஈக்குவல் டு, ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மைனஸ் 1250 77.5 இன்ட்டு H3. ஸோ ரெண்டு பக்கமே மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸை கேன்சல் பண்ணிக்கலாம். ஸோ H3 ஈக்குவல் டு 45212.5 டிவைடிங் பை 1250 77.5. ஸோ இப்போ H3-ஓட வேல்யூ நம்மளால் கால்குலேட் பண்ண முடியும். 45212.5 dividing by 1250 77.5. so H3 oda value, adavadhu H3 or H2, H3 oda value 0.36147 kedaikudhu. so 145 appdi solla na note panikiren. so H3 oda value 0.3615 meter. ஸோ என்ன கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க, ஃபைண்ட் த டிஃப்ரென்ஸ் இன் த லெவல் ஆஃப் மெர்க்குரி. ஸோ இந்த இடத்துல மெர்க்குரியோட இனிஷியல் பாயிண்ட்டு ஃபைனல் பாயிண்ட்டு இந்த ரெண்டுக்கும் இருக்கிற கேப் பார்த்திங்கன்னா H2 ஹைட்டு. இந்த H2 அப்படிங்கிறது H3-க்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ H2 ஆர் H3 ஈக்குவல் டு 0.3615 மீட்டர்.